உங்கள் ஃபியூல் வெஹிக்கிளில் வந்து ஜர்க்கிங் இருக்குது அப்படின்னாக்கா, அதாவது ஜர்க்கிங்னா விட்டு விட்டு போகும். ஸோ அந்த மாதிரி கம்ப்ளைண்ட் இருக்குன்னா அதுக்கு காரணம் வந்து பார்த்திங்கன்னா கார்டு ஒயர்னு சொல்லுவாங்க. இதுதான் வந்து அந்த கார்டு ஒயர். ஸோ இது வந்து ஹிஸ்ட்ரி காயில், ஹை டென்ஷன் காயிலேருந்து உங்களுக்கு ஸ்பார்க் ப்ளக்குக்கு போகிறது. இந்த காயில் பாருங்கள் எப்படி இருக்குன்னு, டேப் சுற்றி வச்சுருக்காங்க. ஸோ இந்த ரெண்டுமே போயிடுச்சு. ஆக்சுவலாக வந்து வந்தது ஒன்றுக்கு தான், பட் நம்ம பிரித்து பார்க்கும்போது பார்த்திங்கன்னா இன்னொன்றும் போயிருந்தது. நான் வந்து கொஞ்சம் சுதாரிப்பாக ரெண்டுமே சேர்த்து வாங்கிட்டு வந்துட்டேன். ஸோ இந்த மாதிரி வந்து ப்ளக்கு பிளாக்கிஷ் ஆகுது அப்படின்னா உங்களோட ஃபயரிங் வந்து சரியில்லைன்னு அர்த்தம். ஸோ இந்த ஃபயரிங் வந்து கரெக்டாக இருந்தால் தான் உங்களுக்கு ப்ராப்பர் மைலேஜ் கொடுக்கும், இன்ஜின் வந்து ஸ்மூத்தாக இருக்கும். ஸோ இது வந்து இப்போ நம்ம வந்து அண்டர் டயக்னஸில் நம்ம வண்டி கொடுத்து விட்றோம். இப்போ ப்ளக்கு மாற்றி கார்டு ஒயரையும் மாற்றி நம்ம வண்டி கொடுத்து விட்றோம். 1000 கிலோமீட்டர் அவங்கள ஓட்டிட்டு அதுக்கப்புறமா வந்து திருப்பி எடுத்துகிற சொல்லியிருக்கோம். ப்ளக் என்ன கண்டிஷனில் இருக்குதுன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறமா வந்து த்ராட்டில் பாடியை நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம்.